சார் இப்போ இரவு 10 மணிக்கு மேலே லவுட் ஸ்பீக்கர்ஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது சார். அந்த லவுட் ஸ்பீக்கர்ஸ் பயன்படுத்தக்கூடாதுன்னா எந்தெந்த தருணங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது? சில இடங்கள்ல கல்யாண மண்டபத்திலையா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விழா, மத விழாக்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் அனுமதி பெற்றிருப்பாங்களா, இல்லை எந்தெந்த இடங்கள் பொதுவாக காமனாக பயன்படுத்தக்கூடாத இடங்கள்ல எது சார்? பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இந்த ஒளியை அளவு விடுறது, அந்த அளவிடுறதுல ரெண்டு இருக்குது. பகல் நேரம், இரவு நேரம். டெசிபிள் அப்படின்றதுல தான் அளவிடுறாங்க. அந்த டெசிபிள் கணக்குன்றது பகல் நேரத்தில் 55 டெசிபிளும், இரவு நேரத்தில் 45 டெசிபிளும் இருக்கணும். இரவுன்றது அந்த மாலை நேரங்கள்லேருந்து இரவு நேரம் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் 10 மணிக்கு மேலே அந்த சத்தமும் இருக்கக்கூடாது. ஒரு சில திருவிழாக்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷனு, போலீஸ் பர்மிஷன் அப்படின்லாம் கோர்ட் பர்மிஷன் வாங்கினா நீங்கள் அந்த 10 மணிக்கு மேலே ஒரு 12 வரைக்கும் கூட அதை எக்ஸ்டெண்ட் வாங்கிக்க முடியும். அதுவும் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஏன்னா பலருடைய தூக்கம் கெடும். வயசானவங்க, குழந்தைகள், இந்த மாதிரி ரொம்ப நோயாளிகள், இவங்களுக்குலாம் ரொம்ப அதிகப்படியான சத்தம் இருந்ததுன்னா பிரச்சனை. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த காக்கை குருவிகள்லாம் பக்கத்தில் இருக்க வாழ்கிற எல்லாத்துக்குமே பெரிய துன்பம் அது. ஸோ இது நாய்ஸ் பொல்யூஷன். இது பொல்யூஷன் பிரச்சனையும் கூட. இந்த நாய்ஸ் பொல்யூஷனால சிறு சிறு வண்டுகள், சிறு சிறு பறவைகள், மிருகங்கள் இதனால் பாதிக்கப்படும். அதனால் இது சட்டப்படி அது குற்றமாகும் சார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார். ஒரு கோயில் விழா வருது, இல்லை ஏதாவது ஒரு மத விழா வருது அப்படின்னா அவங்கெல்லாம் போடுறதுனால மற்ற எதிர் வீட்டு நபருக்கு பிரச்சனை வந்தால் அவங்க கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ண முடியுங்களா? கண்டிப்பாக உடனடியாக 100க்கு ஃபோன் போடலாம், இல்லை ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சப்போஸ் இது ரெண்டும் ஒர்க் ஆகலைன்னா இமீடியட்டாக அங்கே இருக்கிற டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸு, அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸு, அந்த மாதிரி உயர் அதிகாரிகள்கிட்ட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் அவங்க வரல அப்படின்னு சொல்லலாம். இது வெறும் கோயில் விழாக்கள் இதை சொல்கிறீங்க. அரசியல்வாதிங்க என்ன பண்றாங்க, திடீர்னு ரோட்டை மறிச்சு சம்பந்தமே இல்லாம ரோட்டை மறிச்சோம். முக்கியமா ஆளுங்கட்சிக்காரங்க யார் இருந்தாலும் சரி, எந்த ஆளுங்கட்சி எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, அந்த நல்லா போட்ட ரோட்டை உடச்சி நல்ல ஸ்பீக்கர், பெரிய பெரிய ஸ்பீக்கராக வச்சு பொதுக்கூட்டம் நடத்துறேன். பொதுக்கூட்டத்தில் 4 பேர் தான் இருப்பான், ஆனால் இவன் ஸ்பீக்கரை வச்சு 4 கிலோமீட்டர் கேட்குற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு நைட்டு வரைக்கும் பேசிக்கிட்டு ஆளே இல்லாத மேடையில் பேசி இருக்கிற எல்லாத்தையும் துன்புறுத்துவாங்க. மத விழாக்கள் அது மாதிரி தான். எல்லா மதத்தினரும் இருப்பாங்க. அதில் ஒரு மதத்தினர் மட்டும், எந்த மதம்னு சொல்லலை, எல்லா மதத்துக்காரங்களும் அவங்கவுங்க பங்குக்கு துன்பத்தை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வீட்டு ஆளுங்களும் அவன் காதுக்கு கேட்டால் போதாதான், ஊருக்கே கேட்கணுன்ற மாதிரி ஒரே சத்தம் அமக்கலப்படுத்திக்கிட்டு. இது போதாதுன்னு இப்போ இருக்கிற இளைஞர்கள் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற சவுண்டை அதிகமாக வச்சு டமால் அதெல்லாம் கேட்டிங்கன்னா சத்தம் கேட்குறது ஒன்று, அதிரும். பக்கத்து ரூமில் தமுக்குன்னு அதிரும். ஆமாம், அந்த டால்ஃபி ஸ்பீக்கரை எதையோ ஒன்று வச்சு அட்டகாசம் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா உடனடியாக 100க்கு ஃபோன் போட்டு ஈவு இறக்கவே பார்க்காதீங்க. இதில் இறக்கத்துக்கு உண்மையே இல்லை. ஏன்னா எல்லாரும் துன்பப்படுறாங்கன்னா அட்லீஸ்ட் நீங்களாவது பூனைக்கு மணி கட்டுங்க. போலீஸ் அதிகாரிக்கு, அதாவது இந்த 100க்கு ஃபோன் பண்ணி அவங்கள இந்த மாதிரி சத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே, அதை கால்குலேட்டும் பண்ண முடியும். இந்த ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த டெசிபிளில் இரவு நேரங்களில் 45 டெசிபிளுக்கு மேலே இருந்தது, 7 மணி 8 மணிக்கு மேலே 45 இருந்ததுன்னா தாராளமாக அவங்க பேரில் புகார் கொடுத்து அவங்க பேரில் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். சார், பொதுவாக எதனால் 10 மணிக்கு மேலே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி கொண்டு வந்தாங்க சார்? பொதுவாக 10 மணிக்கு மேலே பேசக்கூடாதுன்றது இல்லாமல் இப்போ நார்மலாக ஸ்கூல் ஆரம்பிக்கிறது காலையில் 8 மணி 9 மணிக்கு. பிள்ளைங்க எத்தனை மணிக்கு படுக்கும்னா ஒரு 8 மணி 9 மணிக்கு, இல்லை 10 மணி, அதிகபட்சம் 10 மணிக்கு படுத்து தூங்கிடுவாங்க. தூங்கினா தான் காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போக முடியும், நம்ம வேலைக்கு போக முடியும். எல்லாம் இவங்க பாட்டுக்கு ஓன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நைட்டு 10 மணிக்கு மேலே தூக்கம் வரல, தூக்கம் கட்டுச்சுன்னா என்ன ஆகும், மறுநாள் வேலை கிடும். ஸோ எவ்வளோ அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களும் ரொம்ப சாதாரணம். அது மிகப்பெரும் துன்பம். இந்த மாதிரி லவுட் ஸ்பீக்கர்ன்றது மிகப்பெரும் துன்பம். அந்த துன்பத்தை அவங்களுக்கு தெரியாமல் செய்கிறாங்க. ஒரு சில பேர் தெரிஞ்சும் செய்வான்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். அவங்கள பெருசாக பந்தா காட்டுறது. எல்லாரும் முழிச்சே இருக்கணும், இவங்க பேசுகிறத கேட்கணும், இவங்க பாட்டு போட்டால் கேட்கணும்னு முழிச்சே இருக்கணும்னு, அது ஒரு மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ஒரு மனநோய் தான். அந்த மாதிரி மனநோய் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்காக அவன் மனநோய் இருக்குது நம்ம பாட்டுக்கு காதை மூடிக்கிட்டு இருக்கலாம், இல்லை அப்படின்னா நோய் இருக்குன்னு அவசியம் இல்லை. 100க்கு ஃபோனை போடுங்க, அவர் பேரில் சட்ட நடவடிக்கை எடுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் பிரச்சனைகள் இருக்குது, உள்ளூர் அரசியல்வாதி, உள்ளூர் மதவாதி, இல்லை சொந்த மதமே அவருக்கு ஒரு அவங்க மதத்தை சார்ந்தவங்களே யாரோ ஒருத்தவங்க பெரிய தொல்லை கொடுப்பாங்க, நீயே பிரச்சனை பண்ணுறேன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லார் பேர்லையும் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஓகே, அதுக்குண்டான தகவல்கள் எதுனாலும் சரி தாராளமாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.